ஹாய், நான் உங்களில் ஒருவன் மக்களில் ஒருவன் உங்கள் நிச்சு. வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நல்ல ஒரு ஒரு உடல் ஆரோக்கியத்தை போய் சின்ன ஒரு டாபிக் பார்ப்போம், சின்ன ஒரு டிப்ஸ் பார்ப்போம். நமக்கு சாதாரண மட்டும் எல்லாத்துக்குமே தும்மல் வரும், அதுன்னு ஹச்சாமா அப்படின்னு வரும்ல, அதெல்லாம் எப்ப நமக்கு வருது? நம்ம சிலவங்க என்ன பண்ணுவாங்க, சிலவங்க வீடு துடைச்சிட்டு இருப்பாங்க, அப்போ தும்மல் வரும். சிலவங்க வீடு ஒற்றை அடிப்பாங்க, அந்த டைம் தும்மல் வரும். சிலவங்க ஏதாவது துணி, பழைய துணி போதற நேரம் தும்மல் வரலாம். மற்றபடி வெளியில எங்கேயா நடந்து போனா தூசி, ஏதாவது தூசி உள்ள காத்து நிறைந்த நம்ம சுவாசிச்சோம்னா அப்போ நம்ம நுரையீரலுக்குள்ள போய் அப்போ தும்மல் வரும். தும்மல் வந்தா நமக்கு உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? தும்மல் வந்துச்சுன்னா உடனே இது ஐயோ நமக்கு ஏதோ உடம்புக்கு ஏதோ ஆயிப்போச்சு அப்படின்னு நினைச்சு உடனே என்ன பண்ணுவோம்? ஆஸ்பத்திரி போவோம். ஆஸ்பத்திரி போய் என்ன பண்ணுவோம்? சப்போஸ் சிலவங்க ஆஸ்பத்திரி போக மாட்டாங்க, சிலவங்க வீட்டுல ஏதாவது தைலமோ ஏதாவது நாட்டு மருந்து ஏதாவது எடுத்து உடனே அந்த தும்மலை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. தும்மல் எதுக்கு வருதுன்னா, நம்ம உடம்புல ஒரு கெட்ட பொருள் உள்ள போயிட்டுன்னா இதுக்கு நுரையீரலுக்கு போயிட்டு, அதனாலதான் நமக்கு உடம்பு என்ன பண்ணும்? உடம்பு வந்து ஏதோ நம்ம உடம்புக்குள்ள ஏதோ கெட்ட விஷயங்கள் போயிட்டு அப்படின்னு நினைச்சு உடம்புல உள்ள டாக்டர் உடல் அறிவு, நமக்கு உடம்புக்குன்னு ஒரு உடல் அறிவு உண்டு. உடல் அறிவு என்ன பண்ணுவோம்? உடனே எல்லாமே கண்டுபிடிச்சு அந்த தூசியை கண்டுபிடிச்சு என்ன பண்ணுவோம்? வெளியில ஹச்சமான்னு சொல்லி எத்தனையோ கிலோமீட்டர் ஸ்பீட்ல நம்மள வெளியில தடும். நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே அதுக்கு ஒரு தைலத்தை சாப்பிட்டு ஸ்டாப் பண்ணிடுவோம். ஸ்டாப் பண்ணா என்ன ஆகும்? அந்த தூசி அப்படியே உள்ள தங்கி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? எக்ஸாம்பிள் ஒரு 10 தூசி முதல்ல போயிருக்கும், அதை நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? தைலம் போட்டதுக்கு அப்புறம் ஸ்டாப் ஆயிட்டு அதுக்கப்புறம் 400 தூசி உள்ள போகும். அந்த கேப்ல நீங்க இப்போ சப்போஸ் அந்த வீட்டுல எல்லாம் போடுவோம், டைகர் பாம்பு, ஜண்டு பாம்பு, அந்த பாம்பு இந்த பாம்பு எல்லாம் இருக்குல்ல, அதை நீங்க போடுவீங்க. அந்த போட நேரம் அந்த நம்ம உடம்புல உள்ள அந்த ஒரு சுரப்பிட்ட அப்படி ஸ்டாப் பண்ணிடும். இது இந்த தும்மல் வராம ஸ்டாப் பண்ணிடும். நம்ம உடம்பு அப்படியே சைலண்ட் பண்ணி போட்டுரும், கெட்டி போட்டுரும் நம்ம உடம்பு. அப்ப நம்ம அந்த டைம் சுவாசிட்டே இருப்போம், எல்லா வேலையும் செய்துட்டு இருப்போம், அங்க வெளியில போவோம், இங்க இருப்போம். அப்போ எல்லா தூசியும் உள்ள போயிட்டே இருக்கும், நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டே இருக்கும். 10 என்னதான் ஆகும்? 100 ஆயிரும். அப்போ 100 தூசி நம்ம உடம்புக்குள்ள நுரையீரலுக்குள்ள போயிட்டு, அப்போ அந்த டைம் என்னாச்சு? நீங்க இந்த ஜண்டு பாம் அதெல்லாம் போட்டனால ஸ்டாப் பண்ணி தூசியை வெளியில தள்ள முடியல. அடுத்த நுரையீரல் என்ன பண்ணுவோம்? யோசிச்சிட்டே இருக்குதா, எப்படா நம்ம வெளியில தள்ளது? ஒரு தும்மல் போட்டதுக்கே நம்மள இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி எல்லாமோ ரவுடி பையில போட்டு நம்மள கொண்டுட்டானே. ரவுடினா என்னது? ஜண்டு பாம் போட்டு கொண்டுட்டானே அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணுவோம்? அப்படியே விட்டுறோம். அடுத்து என்ன பண்ணுவோம்? அடுத்து நமக்கு அடுத்த கட்ட நம்ம உடல்ல உள்ள அறிவு, நம்ம உடம்புல இருக்க டாக்டர் என்ன பண்ணுவாரு? அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பாரு. அப்ப என்ன நடவடிக்கை எடுப்பாருன்னா, மூக்கு ஒழுகு, ரன்னிங் நோஸ் சொல்லுவாங்கல்ல. ரன்னிங் நோஸ்னா ஏதோ மூக்கு ஒழுகும்ல, தமிழ்ல எனக்கு தெரியும், இங்கிலீஷ்ல கிளியர் தெரியாது. மூக்கு ஒழுகும்ல, ரன்னிங் நோஸா ஏதோ அது வரும். நம்ம உடம்புல உள்ள டாக்டர் எல்லாம் கிளியர் பண்ணி எடுத்து மூக்கு சளி மூலமாட்டு தண்ணி மூலமாட்டு வெளியில அனுப்புவார். அப்ப நீங்க உடனே என்ன பண்ணுவீங்க? ஐயோ நம்ம உடம்புக்கு ஏதோ ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதுக்கு ஏதாவது வைத்தியங்கள் ஏதாவது பண்ணி அதையும் ஸ்டாப் பண்ணிடுவீங்க. நம்ம உடம்புல என்னைக்குமே கழிவுகளை வெளியேற்றி கொண்டேதான் இருக்கு. நம்ம தான் அதை ஸ்டாப் பண்ணி நமக்கு நோய் வருத்துவோமே தவிர உடம்பு என்னைக்குமே நமக்கு நோய் வருத்தாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உடனே நீங்க அந்த மூக்கொழுகு அதையும் ஸ்டாப் பண்ணிடுவீங்க. மூக்கொழுகுனா எதுக்கு ஒழுகுது? அந்த உடம்புல உள்ள கெட்ட பொருட்களை வெளியில ஏத்துது. நமக்கு அதுவும் கிடையாது. நம்ம உடனே அதை ஸ்டாப் பண்ணி அடுத்த கட்ட நோய்களுக்கு கூட கொஞ்சம் பெருசா நமக்கு நோயை வருத்திடுமே தவிர நம்ம அந்த டைம் நம்ம நோயில இருந்து விடுபடல. ரன்னிங் நோஸ் அந்த மூக்கொழுது எதுக்கு வருதுன்னா, சிலவங்க உறிஞ்சு உள்ளே வைப்பாங்க. அப்படி உறிஞ்சு உள்ளே வைப்பாங்க. அப்படி உள்ள வைக்க நேரம் எவ்வளவு நீங்க சொல்றீங்க தண்ணி வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு உள்ள கஷ்டங்கள். தண்ணி வந்துட்டு உள்ள நம்ம உடம்புக்குள்ள எவ்வளவு தண்ணி இருக்கும்? 1 குடம் தண்ணி இருக்குமா, இல்ல 10 குடம் தண்ணி இருக்குமா? கூடி போனா இவ்வளவுக்கு தண்ணி இருக்கும். அந்த தண்ணி வரது வரைக்கும் சிந்தி வெளியில விட்டுருங்க. எதுக்கு ஸ்டாப் பண்றீங்க? சிந்தி வெளியில விட்டு அந்த தண்ணி நம்ம உடம்புல இருக்க அந்த தூசி, அந்த கெட்ட கிருமிகள் எல்லாமே வெளியில வந்து அது போட்டு ஸ்டாப் ஆக போகுது. நீங்க ஸ்டாப்பே ஆகாது. இப்படி ஸ்டாப் ஆகாம இருக்கும். நம்ம உடம்பு எவ்வளவுதான் நம்ம மண்டைக்குள்ள எவ்வளவுதான் நம்ம இந்த உடம்புக்குள்ள தண்ணி இருக்கும், அந்த தண்ணி அந்த தூசி வெளியில வர போகுது.
அதுக்கு உங்களுக்கு பொறுக்காம நீங்க என்ன பண்றீங்க, உடனே ஏதாவது மெடிசன் ஏதோ எடுத்து அடுத்த நோயை உண்டு பண்றீங்க. அப்படியே நீங்க மெடிசன் எடுத்தீங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாட்டு என்ன வரும், நமக்கு சளி வரும். சளினா எப்படி, இந்த மூக்கொழியாட்டு வரும்ல, அதையும் நீங்க என்ன பண்ணுவீங்க, உறிஞ்சு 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 வச்சு கூட கொஞ்சம் பெரிய நோயாக்குறீங்க சளியாட்டு. அந்த சளிக்கு நீங்க மருந்து சாப்பிடுறீங்க. முதல்ல 10 100 ஆச்சு, அடுத்தது 100 1000 ஆச்சு மூக்கொழுது மட்டும். இப்ப 1000 10,000 ஆவி சளியாட்டு வெளியில வருது. 10,000 கிருமியாட்டு, 10,000 தூசி நிறைந்த கெட்ட பொருளாட்டு, 10,000 பொருளாட்டு சளி விளையாட்டு வெளியில வருது. அதையும் நீங்க உறிஞ்சு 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 வச்சு அதுக்கு ஒரு மெடிசன் எடுக்கிறீங்க. மெடிசன் எடுத்தா என்ன ஆகும், உடனே ஸ்டாப் ஆகும். நம்ம உடம்பு கிட்ட ராவடி பயம் மாதிரி நல்லா மிரட்டி எடுத்து அந்த மெடிசன் ஸ்டாப் பண்ணிடும். நம்ம உடல்ல உள்ள டாக்டரை, உடல் அறிவு உள்ள டாக்டரை, நம்ம உடம்புல உள்ள அறிவை அடிச்சு போட்டு என்ன பண்ணிடும், ஸ்டாப் பண்ணி சளியும் ஸ்டாப் பண்ணிடும். அப்படியே நீங்க சளியை ஸ்டாப் பண்ணா அடுத்து என்ன, நெஞ்சு சளி வரும். நெஞ்சு சளினா என்னது, நம்ம நெஞ்சில சளி ரொம்ப கட்டி கட்டி கட்டியா வரும். லாஸ்ட்ல இதை மாதிரிதான் பெரிய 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 நோய்கள் வந்துட்டே இருக்கும். சாதாரண ஒரு தும்மல் ஆரம்பிச்சு நம்ம உடம்புக்கு இன்னும் பேசிட்டே போகலாம். நான் இப்ப பேசிட்டே போனோம்னா வீடியோ எல்லாம் 1.5 நாள் 2 நாள் தொடர்ந்து பேசிட்டே போகலாம். கொஞ்சம் கொஞ்சம் லாஸ்ட்ல நெஞ்சு சளி வந்து கூட கொஞ்சம் பெரிய பிரச்சனையாகும். இந்த மாதிரி சாதாரண ஒரு தும்மல் ஆரம்பிச்சு தும்மல், ஜலதோஷம், மூக்கொழுகுதல், சளி, நெஞ்சு சளி இப்படி தொடர்ந்து பெய்கொண்டே இருக்கும். அதனால நம்ம உடம்பை என்னைக்குமே நம்ம பாதுகாப்பாக வச்சுடுவோம். சின்ன ஒரு சாதாரண காய்ச்சல் வந்தாலும் அப்படியே அது பாட்டு குணமாகும். நம்ம உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்தும் அறிவு உள்ள உடம்பாகும். அப்படிதான் நம்ம கடவுள் நமக்கு படைச்சிருக்காரு. நம்ம தான் ரொம்ப அறிவாளின்னு நினைச்சு மெடிசன் எடுக்கிறது, அது சாப்பிட்றது இது சாப்பிட்றதுன்னு சொல்லி நம்ம உடம்ப நம்மளே எடுத்து கொண்டு இருக்கோம். ஒரு மரத்துக்கு நீங்க ஏதாவது ஒன்று சாப்பிட்டீங்கன்னா, இப்போ ஏதாவது தும்மலுக்கு நீங்க மருந்து சாப்பிட்டா அது அப்போ ஸ்டாப் ஆயிடும். அடுத்து அந்த மருந்து என்னாகும், வேற ஏதாவது நம்ம பக்க விளைவுகள் கொண்டு வரும், வேற ஏதாவது அடுத்த நோய்கள் கொண்டு வரும். ஒன்று விட்டு ஒன்று விட்டு அப்படியே பெரிய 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 லாஸ்ட்ல பெரிய நோயாட்டு வந்து நிற்கும். லாஸ்ட்ல பரவாயில்ல போட்டி தான். தும்மல்லாம் வந்தா தும்முங்க, சளிலாம் வந்தா சீந்தி போடுங்க, காய்ச்சல்லாம் வந்தா ஒரு 2 நாள்ல ஆட்டோமேட்டிக்காவே சரியாயிரும். இதை நீங்க ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. வாழ்க வளமுடன். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், செழிக்கட்டும் விவசாயம், முகத்தில் நிலவட்டும் புன்சிரிப்பு. வாழ்க வளமுடன். நன்றி.